ஒரு ஒயராக வச்சு நம்ம வந்து செக் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிமீட்டர்லேருந்து ஒரு ஒயரை எடுத்து நம்ம அந்த 3 பேரில் ஒரு ஒயரில் வச்சு இன்னொரு ஒயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்டில் பார்த்திங்கன்னா ஜிஎன்டி கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பின்னில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பின்னில் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பீப் சவுண்டு கேட்கணும். அதுதான் வந்து கிரவுண்ட் ஒயரு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட்டில் வந்து இந்த க்ரீன் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஒயருன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாச்சு. இந்த யூஎஸ்பி போர்ட்லேருந்து வர ஒயர் வந்து இந்த ப்ரௌன் கலர் ஒயரு, அதுதான் வந்து கிரவுண்டு. இப்போ ஒரு செட்லேருந்து நம்ம க்ரீன் கலர் ஒயர் தான் வந்து கிரவுண்டுன்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இன்னொரு செட்டில் அதேமாரி 3 ஒயரில் வச்சு பார்க்கும்போது பிளாக் கலர் ஒயர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பீப் சவுண்டு வருது. அதுதான் இப்போ எர்த்துக்கான கண்டினியூட்டி வந்து அதில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த 2 செட்லேயும் வந்து நம்ம எர்த்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அந்த வால்யூம் கண்ட்ரோல்